ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சத்யா சமையல். இன்றைக்கி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கொள்ளு, அதோட ஃப்ளேக்ஸ் சீடை பயன்படுத்தி அட்டகாசமான பொடி ரெசிபி பார்க்கலாங்க. இந்த பொடி இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். முதல்ல தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வச்சிடலாங்க. கொள்ளுப்பருப்பு, ஃப்ளேக்ஸ் சீட், கொத்தமல்லி விதை, காஞ்ச கருவேப்பிலை இலைகள், பெருங்காயம், காரத்திற்கேற்ப மிளகாய் வத்தல், கொஞ்சமாக கல்லுப்பு. ரொம்ப குறைவான பொருட்கள் தாங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ளேக் சீட்ஸ் அப்படிங்கிறது ஆளி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கிது. இந்த ஆளி விதை ஒமேகா 3 அதிகம் இருக்கக்கூடியது, ரொம்ப நல்ல ஃபைபர் இருக்கக்கூடியது. நம்ம டயட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம கடாயில் அரை கப் அளவுக்கு கொள்ளுப்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் மெஷர் பண்ணுறதுக்கு ஒரே கப்பு பயன்படுத்திக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொள்ளுப்பருப்பு நல்லா வறுபடும் பொழுது உப்பி நல்லா படபடன்னு பொரியிற சவுண்டு கேட்கும், நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். கொள்ளில் மட்டும் வறுக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு நல்லா இருக்கா, கல் எதுவும் கலந்துருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை நீக்கிட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ஃப்ளேக் சீட்ஸ், கொள்ளு பருப்பும் ஃப்ளேக் சீட்ஸும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஃப்ளேக் சீட்ஸ் வறுபடும் பொழுது நல்லா அப்படியே படப்படப்படன்னு பொரிஞ்சு ரொம்ப நல்லா வாசனை வருங்க. தீயை ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. லேசாக பொரிய ஆரம்பிக்கும் போதே கைவிடாமல் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. விட்டுட்டோம் அப்படின்னா அடியில் இருக்கிறது எல்லாமே நல்லா பொரிஞ்சு கருப்பாகிரும். அதே மாதிரி நீங்கள் மூடி போட்டிங்க அப்படின்னாலும் நடுவில் 2 வாட்டி எடுத்து லேசாக கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் பொரிஞ்சு மற்ற பக்கம் இருக்கிறது அப்படியே பொரியாமல் இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடயே நான் ஏற்கனவே நிழலில் உலர வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி விதை. கொத்தமல்லி விதை நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்லா கழுவிட்டு உலர வச்சு ஈரம் போக வறுத்து விட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கலாம். காரத்தேவைக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் வத்தல், இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். உப்பில் லேசாக ஈரப்பதம் இருக்கும், அதனால் ஒரு வாட்டி வறுத்துட்டோம் அப்படின்னா பொடி 2-3 மாதம் ஆனாலும் நம்மளுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த சின்னதாக 2 துண்டு கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரித்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக பனிக்காலங்களில் அந்தளவுக்கு நல்ல இலைகளாக கிடைக்காது. அதனால் நமக்கு நல்ல கருவேப்பிலை கிடைக்கும்போது நீங்கள் நல்லா கழுவிட்டு நிழல்லையே துணியில் உலர வச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம அப்பப்போ இட்லி பொடி, மிளகாய் பொடி எது அரைக்கிறதுக்கும் நம்ம ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ சூப்பராக நம்மளுடைய கொள்ளு ஆளி விதை பொடி தயாராகிடுச்சு. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆரோக்கியமான ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக இருந்துட சுவைத்து பாருங்கள். தேங்க்யூ.